99% ஆஃப் த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இண்டஸ்ட்ரியல் பிரிண்டர் அப்படின்ற ஒரு பிரிண்டர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பிரிண்டரை சர்வீஸ் பண்ணக்கூடிய சர்வீஸ் இன்ஜினியருக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கனடாவில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், இண்டஸ்ட்ரியல் பிரிண்டர் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். செகண்ட் ஒன், ஒரு இண்டஸ்ட்ரியல் பிரிண்டர் சர்வீஸ் இன்ஜினியராக உங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். தேர்ட் ஒன், அஸ் அ சர்வீஸ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் தேவைப்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபோர்த் ஒன், அப்பார்ட் ஃப்ரம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன தேவைப்படும். ஃபிஃப்த் ஒன், ஹவு மெனி இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த லைன்ல உங்ககிட்ட இருக்கணும். சிக்ஸ்த் ஒன், கனடால ஒரு பிரிண்டர் சர்வீஸ் இன்ஜினியருக்கு சேலரி எவ்வளவு கிடைக்கும். செவன்த் ஒன், கனடால நீங்க ஜாப் அப்ளை பண்றீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூமில என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெஸ்யூமி டிப்ஸும் பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கனடால உள்ள மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி அண்ட் ஹெல்த் கேர் ரிலேட்டட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பத்தின வீடியோஸ் தான் இந்த சேனல்ல நாங்க போட்டுட்டு இருக்கோம். ஸோ சேனல் உள்ள இருக்க எல்லா வீடியோஸும் போய் பாருங்க. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வீடியோ உங்களுடைய பேக்ரவுண்ட்ல இருக்கும். ஸோ தட் அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்.